Hi friends, இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காம இந்தியன் ஸ்பைசி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோஸ் அப்லோட் பண்றப்பல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னைக்கு ரொம்ப சுலபமான முறையில் சளி இருமல் இருக்க குழந்தைங்களுக்காகவும் பெரியவங்களுக்காகவும் ஹோம்மேட் சிரப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது குடிக்கிறதுனால உடம்புல இருக்க சளி இயற்கையான முறையில் வெளியேற்றிடலாம். இது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறது இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல நாட்டு வெத்தலையே ஒரு வெத்தலை எடுத்துக்கலாம். அப்புறம் கற்பூரவள்ளி தழைன்னு சொல்லுவாங்க, இது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, இது ஒரு 4 இலை எடுத்துக்கலாம். அப்புறம் துளசி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது என்னோட 11 மாச குழந்தைக்காக நான் ப்ரிப்பேர் பண்றது. ஒரு 6 மாச குழந்தைன்னு இதுல கொஞ்சம் குவான்டிட்டியை குறைச்சிக்கோங்க. துளசி நாட்டு துளசியை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகம், 2 மிளகு எடுத்துக்கலாம். இது குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இப்போ ஒரு சுத்தமான கர்ச்சீஃபில் இப்போ எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம இதில் சாறு எடுக்கிறதுக்கு இதாக யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். இப்போ இது இஞ்சி பூண்டு நறுக்கிற அந்த கல் இருக்கு இல்லைங்களா, அதில் தட்டினீங்களாலே நம்ம ஈஸியாக சாறு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கான ஜூஸ் கிடைச்சிடுச்சு. இது செய்யறது ரொம்ப சுலபம். இப்போ இது பச்சை வாசனையா இருக்கு இல்லைங்களா, நம்ம ரொம்ப கொதிக்க வச்சோம்னா அதில் இருக்க இயற்கையான நற்குணங்கள் மாறிடும். அதனால நான் ஒரு சில்வர் கத்தி கேஸ் ஸ்டவ்வில் ஹீட் பண்ணுறேன். சில்வர் கத்தியோட இரும்பு கத்தி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இது நல்லா சூடாகட்டும். நல்ல சூடானதுக்கு அப்புறமா அந்த எசன்ஸை இதில் ஊற்றுனீங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் எல்லாத்தையும் எடுத்துரும். குழந்தைங்களுக்கு குடிக்கிறது நல்லா இருக்கும். இப்போ நம்மளோட சளி இரும்பலுக்கான சிரப், ஹோம்மேட் சிரப் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்தியன் ஸ்பைசி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.